நம்ம சேனல் பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்கும் வணக்கம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் குரட்டை ஏன் வருது அப்படிங்கிறத பற்றியும் அந்த குரட்டை வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த குரட்டை விடுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க பாட்டு நிம்மதியாக தூங்குவாங்க. அவங்க கூட தூங்குறவங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். சொல்லப்போனால் இது அடுத்தவங்களோட தூக்கத்தையே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்பாயில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே. எப்படி வந்து நம்மளுக்கு ஏன் வந்து குரட்டை வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிலாக்ஸாக படுக்கும்போது பார்த்தீங்கன்னா மூக்கில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சதை சில பேர்த்துக்கு வளரும். மெயினாக பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபேட் அதிகமாக குண்டாக இருக்கிறவங்க தான் குரட்டை விடுவாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க குரட்டை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, ஆனால் பட் கம்மியான சான்சஸ் தான் இருக்குது அவங்களுக்கு. ஆனால் வந்து குண்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குரட்டை விடுவாங்க. என்ன ரீசன்னா நம்ம மூச்சு படுத்துருக்கிறப்ப ஒரு சதை வந்து இருக்கிற சதை ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆச்சுன்னா நம்ம காற்று வந்து நல்லா இழுத்து விடுறது நம்ம நுரையீரலுக்கு போகிற வழியில் மூக்குக்கிட்ட அந்த சதை இருக்கும். ஃபோர்ஸாக காற்று போகிறப்ப அந்த காற்று அது மேலே படுறனால ஆட்டோமேட்டிக்காக சவுண்டை வந்து அது உண்டு பண்ணும். அதனால தான் வந்து குரட்டை வருது. இந்த சதையினால் நுரையீரலுக்கு போக வேண்டிய ஆக்சிஜன் வந்து போதுமான அளவு கிடைக்காம போகிற வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து இப்போ குரட்டை விட்றீங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 குரட்டைக்கு மேலே ஒரு நிமிஷத்தில் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் தேவையான ஆக்சிஜன் பாடிக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அந்த சதை வந்து அந்த சத்தத்தை உண்டு பண்ணாமல் இருக்கணும்னா ஒரு சைடாக சாஞ்சு படுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குரட்டை கண்டிப்பாக வராது. நல்லா ஒரு சைடாக சாஞ்சு படுங்க. குரட்டை சுத்தமாக வராமல் போகலினா கூட பெருமளவு அந்த சவுண்டு வந்து குறைஞ்சிடும். ஏன்னா வந்து அந்த சதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி விலகிடும். ஸோ வந்து காற்று போகிறப்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்தத்தை உண்டு பண்ணாது. அடுத்த ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இது வந்து ஹாஸ்பிட்டலில் போய் தான் பார்க்கணும். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த சதையை வந்து அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றுறது வந்து அடுத்த ஆப்ஷன். அது வந்து தேவையில்லாத விஷயம். ஆனால் சிம்பிளான ஆப்ரேஷன், ரொம்ப ரொம்ப மைனரான ஆப்ரேஷன் தான். பட் உங்களுக்கு அது வந்து தேவைப்படுது, அவாய்ட் பண்ண முடியாத அந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அது செஞ்சுக்கிறதுல எந்த தப்பு இல்லை. பட் ஆனால் ஒரு சைடாக படுத்து தூங்குறது பெட்டரான ஒரு விஷயம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.